Hello friends, welcome to Dudy's kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு மெடிசன் homemade cold and cough syrup. இருமல் மருந்து நம்ம கடையில போய் நிறைய வாங்கிட்டு இருப்போம் சிரப். பட் இது வந்து வீட்லயே செய்யிறது. வாங்க எப்படி செய்யிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து தூதுவளை கீரை முள்ளுமுள்ளா இருக்கும் பாத்துறோம் நம்ம சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து முருங்கை கீரை கொஞ்சம் நெக்ஸ்ட் வெத்தலை கமார் வெத்தலை சொல்வாங்க. சோ ரெண்டு வெத்தலை இருந்தா போதும். சோ நெக்ஸ்ட் கற்பூரவள்ளி. சோ மேக்ஸिमम நிறைய பேர் பாத்திருப்பீங்க. இது வந்து கருந்துளசி. துளசி வந்து நார்மலா கிரீனா இருக்கும். இந்த மாதிரி பர்பிள் கலர்ல இருக்கு பாருங்க. இது வந்து கருந்துளசி சொல்வாங்க. சோ இது 5 இலை தான் இப்போ நம்ம எடுக்க போறது. சோ இந்த மெஷர்மென்ட் வந்து நான் ஒரு ஃபேமிலிக்கு ஓவராலா செய்றேன். ஒரு 2 லிட்டர் வாட்டர் ஆட் பண்ண போறேன். சோ உங்களுக்கு குழந்தைகளுக்கு செய்றீங்க கொஞ்சமா செய்றீங்க அப்படினா நீங்க ஒவ்வொன்னுலயும் ஒரு 5 இலை எடுத்தா போதும். தூதுவளையில ஒரு 5 இலை, கற்பூரவள்ளியில ஒரு 5 இலை. ப்ளஸ் வெத்தலை வந்து ஒரு 1 சின்னது. கொஞ்சமா முருங்கைக்கீரை எடுத்து செஞ்சா போதும். இது வந்து நான் ஓவராலா நிறைய பேருக்கு செய்றதுனால நான் நிறைய செய்றேன். இப்போ இது எல்லாமே வந்து ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாத்திருங்க. நார்மலா இது அப்படியே கொதிக்க வைக்கலாம். பட் அதோட சாறு வந்து அந்த அளவுக்கு இறங்காது. அப்படி இல்ல அப்படினு சொன்னா ஏதாவது இடிக்கிற மாதிரி உரல்ல ஏதாவது ஒரு மத்து அந்த மாதிரி வச்சு நல்லா தட்டிட்டு அதுக்கு அப்புறம் கூட கொதிக்க வைக்கலாம். சோ இது இந்த மாதிரி பண்ணா கொஞ்சம் நிறைய சாறு இறங்கும் அப்படின்றதுக்காக நான் மிக்ஸில போடுறேன். கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சோ இப்போ நல்லா அரைச்சு எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ இத ஒரு பாத்திரத்துல மாத்திடலாம். நான் இப்போ இதுல 2 லிட்டர் தண்ணி ஆட் பண்ண போறேன். 2 சொம்பு ஃபுல்லா தண்ணி. இப்போ இத வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி வெச்சிடலாம். நல்லா கொதிக்கணும். சோ தண்ணியோட கலர் வந்து டோட்டலா சேஞ்ச் ஆகும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வைக்கணும். மூடி போட்டு வச்சிருங்க கொஞ்ச நேரம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிரும். சோ உங்களுக்கு வேணும்னா லைட்டா கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இல்ல சுகர் கண்டென்ட் வேணும் அப்படினா பனங்கல்கண்டு சேர்த்துக்கோங்க. வேற எதுவும் நார்மல் சர்க்கரை எல்லாம் ஆட் பண்ண வேண்டாம். சோ இத வடிகட்டி நம்ம ஆற வச்சு குடிக்கலாம். பெரியவங்களுக்கு இது ஒரு டம்ளர் குடிக்கலாம். பட் குழந்தைகளுக்கு பாக்கும்போது நீங்க பாதி டம்ளர் கொடுங்க. ரொம்ப சின்ன குழந்தை 1 வயசு அப்படினா சங்கு அளவு தான் இதோட மெஷர்மென்ட். சின்ன குழந்தைங்க அப்படினா அந்த சங்குல தான் நீங்க ஊத்தணும். சோ 3 வேளைக்கு கரெக்ட்டா ஒரு டம்ளர் செஞ்சு வெச்சுக்கோங்க. மார்னிங் செஞ்சிட்டீங்க அப்படினா காலையில மதியானம் நைட் 3 வேளைக்கு ஒரு சங்குல கொடுத்தீங்க அப்படினா 3 நாள்ல கண்டிப்பா எப்படி இருந்த சளி இருமல் எல்லாமே சரியாயிடும். வீசிங் ப்ராப்ளம் ரெகுலரா இருக்கு அப்படினா அவங்க இத ரெகுலரா எடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா சரியாயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரைக்கும் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்க.